நம்ம இப்போ 12th ஃபிசிக்ஸ் 8வது யூனிட்டில் உள்ள நியூமரிக்கல் ப்ராப்ளம்லாம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹவு மெனி ஃபோட்டான்ஸ் பெர் செகண்ட் எமினேட்ஸ் ஃப்ரம் ஏ 50 மில்லி வாட் லேசர் ஆஃப் 640 நேனோமீட்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எலக்ட்ரான் வந்து ஒரு செகண்டுக்கு வெளியில் வருதுன்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கு நம்ம பவர் கொடுத்துருக்காங்க. அந்த பவர் நம்ம எழுதியிருக்கேன் மில்லி வாட்டு. ஸோ மில்லினால 10⁻³ அப்படின்னு எழுதியிருக்கேன். அண்ட் லேம்டா 640 நேனோமீட்டர். ஸோ நேனோமீட்டர் அப்படின்னா 10⁻⁹ மீட்டர் அப்படின்னு எழுதியிருக்கேன். ஸோ இந்த 10⁻⁹ இந்த 640 இருக்குது, அதில் 6.4 அதாவது டிஜிட்டை முன்னாடி கொண்டு வந்து 10⁻⁷ மாற்றிட்டேன். ஸோ கேட்ட கொஸ்டின் ஹவு மெனி ஃபோட்டான்ஸ் பர் செகண்ட் அப்படின்னா n ஃபோட்டான் பை t அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்மளுக்கு ஆல்ரெடி என்ன தெரியும் அப்படின்னா எனர்ஜி ஆஃப் ஈச் ஃபோட்டான், ஒவ்வொரு ஃபோட்டானோட எனர்ஜி வந்து EP அப்படின்னு வச்சுக்கிட்டா h நியூ. ஸோ நியூ அப்படிங்கிறது ஃப்ரீக்வன்சி இங்கே கொடுக்கல, வேவ்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் hg/λ அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் பர் செகண்ட் அப்படி பார்க்கணும்னா என்ன பண்ணலாம், பவர் பை எனர்ஜி. இந்த ஃபோட்டானோட எனர்ஜியும் பவரையும் நீங்கள் வந்து டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் எமிட்டட் பர் செகண்ட் கிடச்சிடும். ஸோ NB/T = P/EP = EPயோட வேல்யூ நமக்கு தெரியும் ஆல்ரெடி, hg/λ. hc வருதுன்னா லேம்டா வந்து மேலே போயிடும். ஸோ இப்போ நம்ம தெரிஞ்ச வேலையெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணோம். ஃபஸ்ட்டு பவரோடைய வேல்யூ, லேம்டாவோட வேல்யூ, பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட்டோட வேல்யூ, வெலாசிட்டி ஆஃப் லைட்டோட வேல்யூ எல்லாத்தையும் போட்டுறேன். எல்லாத்தையும் போட்டு நான் வந்து சிம்பிளிஃபை பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் 10 பவர் இருக்கிறதெல்லாம் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ கேன்சல் பண்ணி இப்படி கொண்டு வந்துடலாம். 10⁻16 இந்த 50 6.4 அதெல்லாம் பெருக்குனீங்க 320. 6.623 into 3 எல்லாம் நீங்கள் 19.878 அப்படின்னு வரும். ஸோ 2 டிவைட் பண்ணுறேன் அப்படின்னா 320 அப்படி பண்ணும்போது 16.09 இன்ட்டு இந்த 10⁻16 அப்படின்னு. ஸோ நான் ஒரு டிஜிட்டை முன்னாடி கொண்டு வந்து இங்கே 10 பவர் ஏற்றிடுறேன். ஸோ 10⁻17. இதுதான் ஃபஸ்ட்டு சம்மோடைய சொல்யூஷன். ஸோ ரெண்டாவது சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க, கேல்குலேட் த மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜி அண்ட் மேக்ஸிமம் வெலாசிட்டி ஆஃப் த ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் எமிட்டட் வென் த ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் 81 வோல்ட். ஸோ இதோட ஃபோட்டோ எலக்ட்ரிக் எக்ஸ்பெரிமெண்ட்டில் வந்து இப்படி இருக்குது அப்படிங்கிறான். ஸோ மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜி, மேக்ஸிமம் வெலாசிட்டி கண்டுபிடிக்கணும். ஸோ KE மேக்ஸ் அப்படிங்கிறது எதுக்கு நம்ம ஈக்குவலாக தெரியும்னா EV0 அப்படிங்கிறதுக்கு V மேக்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த V0 ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் 81 வோல்ட் கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம போட்டிருக்கேன். ஸோ KE மேக்ஸ் அப்படிங்கிறது EV0வில் E அப்படிங்கிறது சார்ஜ் ஆஃப் எலக்ட்ரான். ஸோ 1.6 × 10⁻19. V0 நமக்கு தெரிஞ்ச 81. எல்லாத்தையும் மல்டி பண்ணால் நமக்கு என்னென்னது 129.6 ஜூல் 10⁻19 அப்படின்னு. ஸோ இந்த டிஜிட்டை நான் முன்னாடி உள்ளே கொண்டு போகும்போது 1.296 × 10⁻17 ஜூல் அப்படின்னு கொண்டு வந்துடலாம். ஸோ 1.2னால நம்மளுக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னா, ஸோ 1.29 அப்படிங்கும்போது இந்த 29 அப்படிங்கிறது நான் 1.3 அப்படின்னு வச்சுருந்தேன் 10⁻17 ஜூல் அப்படின்னு நான் கொண்டு வந்துருக்கேன். இது வந்து KE மேக்ஸ் கண்டுபிடிச்சோம். இப்போ நம்ம வந்து V மேக்ஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ V மேக்ஸ் எப்படின்னா ½mv² மேக்ஸ் KE மேக்ஸ் இதுக்கு ஈக்குவல் பண்ணிக்கலாம். இது நம்மளோட புக்கில் இந்த ஃபார்ம் இருக்கா. ஸோ இதில் வந்து V மேக்ஸ் தான், V² மேக்ஸ் அப்படி போட்டு நான் அந்த 2 இங்கே கொண்டு வந்துடுறேன். KE மேக்ஸ் × 2/m. ஏன்னா V மேக்ஸ் தான் தேவைனால நான் என்ன பண்ணேன்னா ரூட் எடுத்துக்கிறேன். இதில் எம்ங்கிறது மாஸ் ஆஃப், இந்த இடத்துல நம்ம எலக்ட்ரானை பற்றி பேசுறதுனால மாஸ் ஆஃப் எலக்ட்ரான். ஸோ மாஸ் ஆஃப் எலக்ட்ரான் 9.1 × 10⁻31. KE மேக்ஸ் இப்போ தான் நான் கண்டுபிடிச்ச அந்த வேலையை நான் போட்டுக்கிறேன். 2 எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறேன். இப்போ அந்த -31 மேலே கொண்டு வந்தோம்னா +31. ஸோ நீங்கள் வந்து பவர் லெவலில் கூட்டிங்கன்னா 14. 2.6 9.1 டிவைட் பண்ணால் 0.285. இப்போ இந்த 14 நீங்கள் வந்து ரூட் அவுட்டு வெளியில் எடுத்தால் 7 கொண்டு வந்துடலாம். அப்போ √0.285. ஸோ இதை ரூட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு என்ன வரும் 0.5345 அப்படின்னு வரும். ஸோ 5345 இந்த டிஜிட்டை நான் பின்னாடி கொண்டு வந்து இந்த 10⁻1 இறக்கிடுறேன். ஸோ 10⁻6 ms⁻1. இதுதான் ரெண்டாவது யூனிட்டோடைய ஆன்சர். அடுத்து மூணாவது யூனிட். மூணாவது யூனிட்டில் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, அதாவது ஒரு 3 லைட்டை கொடுத்துருக்காங்க, வயலட் லைட், எக்ஸ்ரேஸ் அண்ட் ரேடியோ. இதோடைய ஃபோட்டான்ஸ் கேட்டிருக்காங்க, எனர்ஜி ஆஃப் த ஃபோட்டான்ஸ் கேட்டிருக்காங்க. என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா லேம்டா, இதில் மூணுத்துலேயும் பார்த்தீங்கன்னா லேம்டா கொடுத்துருப்பாங்க வேவ் லென்த்து. ஸோ எனர்ஜி ஆஃப் ஃபோட்டான்ஸ் E அப்படின்னு. வயலட்டுக்கு லேம்டா =
எவ்வளோ கொடுத்து 413 நேனோமீட்டர். ஸோ நான் வந்து நேனோமீட்டர் 10⁻⁹ மீட்டர் அப்படி போட்டுக்கலாம். எக்ஸ்ரேஸு 0.1 நேனோமீட்டர். ஸோ 0.1 × 10⁻⁹ மீட்டர். ஆனால் ரேடியோ வேவ் பார்த்தீங்கன்னா வெறும் மீட்டர் தான் விட்டுருவான், 10 மீட்டர். ஸோ 10 மீட்டர் அப்படியே வச்சுக்கலாம். ஸோ h நியூ அப்படிங்கும்போது hc/λ அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா ஃப்ரீக்வன்சி கொடுக்கல, லேம்டா வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எல்லா வேலையும் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ஹச்சியோட வேல்யூ, சியோட வேல்யூ, லேம்டாவோட வேல்யூன்னு. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து இங்கே வந்து ஜூலில் சொல்லியிருக்கோம். ஆனால் வந்து எலக்ட்ரான் வோல்ட் சொல்கிறதுனால இவி போடும்போது சார்ஜ் ஆஃப் எலக்ட்ரானையும் வச்சாக்கணும். 1.6 × 10⁻⁹. ஏற்கனவே இந்த 10⁻⁹ மேலே போனால் +9 ஆயிரும். ஸோ 9, 8 இந்த 10 பவரில் இருக்க மட்டும் பார்த்தீங்கன்னா 17. ஏற்கனவே -34 இருக்குது, ரெண்டு கழிச்சிங்கன்னா -17 வந்துடும். இந்த -19 வந்து சார்ஜ் ஆஃப் எலக்ட்ரான். ஸோ இதையும் மேலே கொண்டு போகும்போது +19 ஆகும், கழிச்சா 10⁻2 அப்படி வந்துடும். ஸோ 19.878 நீங்கள் வந்து இப்படி 878 மேலே போட்டுக்கோங்க. 413 1.6 மல்டி பண்ணால் 660.8 அப்படின்னு வருது. இப்போது இந்த 660.8னா என்னென்னா டிஜிட் முன்னாடி கொண்டு வந்து இதை 10⁻2 அப்படின்னு போட்டுருக்கேன். ஏன்னா 6.6 நீங்கள் வந்து மல்டி பண்ணால் 66 அப்படின்னு வரும். அதனால் நான் இப்படி போட்டுருக்கேன். ஸோ ஏன்னா இந்த மேலே உள்ள 2 10⁻² கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ 19.878 6.608 நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா 3 எலக்ட்ரான் வோல்ட் வரும். ஸோ இது வந்து வயலட் லைட்டுக்கு உண்டான ஆன்சர். அடுத்து இதேமாரி நம்ம எக்ஸ்ரேஸும் கண்டுபிடிக்கலாம். எக்ஸ்ரேஸும் இதேமாரி நீங்கள் நமக்கு தெரிஞ்ச வேலையை அத்தனையும் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அதையும் எலக்ட்ரான் வோல்ட்டாக மாற்றுறேன். இந்த -9 மேலே கொண்டு போன 17, இந்த -19 சார்ஜ் ஆஃப் எலக்ட்ரான். ஸோ 0.1 1.6 மல்டி பண்ணால் 0.16. இதில் 10⁻2 வருது. வழக்கம் போல் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த 19.878 0.16 டிவைட் பண்ணுறேன். அப்படி இல்லைனா நீங்கள் வேறு மாதிரி 10 இந்த டிஜிட்டை பின்னாடி கொண்டு வந்து 10 அப்படி கொண்டு வந்தாலும் ஓகே தான். ஸோ இப்படி கொண்டு வரும்போது எனக்கு என்ன வருதுன்னா 1.242 × 10⁻4 எலக்ட்ரான் வோல்ட் கிடைக்கும். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த டிஜிட்டு 3 டிஜிட் முன்னாடி இந்த டிஜிட் இருக்குது. ஸோ 4 டிஜிட் பின்னாடி வந்து இந்த 10⁻4 கேன்சல் பண்ணுறக்காண்டி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்துடுறோம். அடுத்து ரேடியோ வேவ்ஸ் இதே மாதிரி தான் எல்லா வேலையும் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஃபைனலாக எலக்ட்ரான் வோல்ட்டு வருது. 10யும் 1.6 நீங்கள் மல்டி பண்ணுவோம் 16. இந்த 10⁻⁹ மேலே போனால் +19. ஸோ கழிச்சா -7 அப்படின்னு வந்தது. ஸோ இதை டிவைட் பண்ணும்போது 1.242 × 10⁻⁷ எலக்ட்ரான் வோல்ட் கிடைக்கும் ரேடியோ வேவ்ஸ். இது 3ஆவது சம்முக்கான 3 ஆன்சரு இதில் இருக்குது. ஸோ அடுத்து 4வது சம்மு. A 150 watt lamp emits light of mean wavelength of 5500 amps அப்படின்னு கொடுத்துருக்காங்க. if the efficiency is 12% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க, நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் எமிட்டட் பை த லேம்ப் இன் 1 செகண்ட்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா பவர் கொடுத்துருக்காங்க, லேம்டா கொடுத்துருக்காங்க, எஃபிஷியன்சி கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் ஆல்ரெடி நமக்கு நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் என்னன்னு தெரியும், NP/Tன்னு தெரியும். ஆனால் இந்த இடத்துல எஃபிஷியன்சி சேர்த்து கொடுத்துருக்காங்க. அந்த எஃபிஷியன்சியை இப்போ நம்ம இன்வால்வ் பண்ணோம். ஸோ இதில் என்ன பண்ணுறோம்னா இந்த 12% ஆஃப் எஃபிஷியன்சி, ஏன்னா நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் எமிட்டட் பை செகண்ட் NP/T அப்படிங்கிறது நம்ம என்ன தெரியும், பவர் பை EP இன்ட்டு நம்ம எஃபிஷியன்சி சேர்க்கணும். EPனாலே hc/λ தெரியும். NP/T அந்த நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணும்போது P/λ/hc தெரியும் இன்ட்டு நீட்டா. ஸோ ஃப்ரீக்வன்சி. ஸோ Pயோட வேல்யூ 150 வாட், லேம்டாவோட வேல்யூ 5500 ஆம்சாங். அது ஆம்சாங்கன்னா 10⁻⁻10 மீட்டராக மாற்றணும். நீட்டாவுக்கு வந்து 12/100 அப்படி போட்டுருந்தேன். ஹச்சோட வேல்யூ, சியோட வேல்யூ எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுங்கள். 10 பவர்லாம் தனியாக கொண்டு போய் கேன்சல் பண்ணுங்கள். மற்றதெல்லாம் மல்டி பண்ணி ஃபைனலாக நம்மளுக்கு என்ன ஆன்சர் வருது, 4.98 இந்த 10⁻, ஏற்கனவே இங்கே 16 இருக்குது. இந்த பாயிண்ட்லாம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா 10⁻19 அப்படி அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். ஸோ இவ்வளோ ஃபோட்டான்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு இந்த சம்மில். அடுத்து 5th சம். ஸோ 5th சம்மில் நம்பர் ஆஃப் ஹவு மெனி ஃபோட்டான்ஸ் ஆஃப் ஃப்ரீக்வன்சி கொடுத்துருக்காங்க வில் மேக் அப் 19.86 ஜூல் ஆஃப் எனர்ஜி. இப்போ எனர்ஜி கொடுத்துருக்காங்க, ஃப்ரீக்வன்சி கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க, ஹவு மெனி ஃபோட்டான்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஹவு மெனி ஃபோட்டான்ஸ் அப்படின்னு வந்தாலே நம்மளுக்கு NP அப்படிங்கிறது தான் தெரியும். ஸோ NP தான் கேட்டிருக்காங்க, ஃப்ரீக்வன்சி எனர்ஜி. ஸோ ஃப்ரீக்வன்சி, எனர்ஜி, நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் இது எல்லாத்தையும் ரிலேட் பண்ணுற ஒரு ஈக்குவேஷன் E=Nhν. ஸோ எனக்கு என்ன தேவைன்னா hν இங்கே கீழே கொண்டு வந்துடும். ஸோ ஈயோட வேல்யூ, ஹச்சோட வேல்யூ,
நியூவோட வேல்யூ எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். இந்த ஏற்கனவே இங்கே -34 14 இருக்கா. ஸோ கழிச்சா உங்களுக்கு வந்து 20 -20 வரும். அது மேலே கொண்டு போனால் +20. மீதி உள்ளதை டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணால் நம்மளுக்கு வந்து என்ன வருது, 3 வருது. ஏற்கனவே 10/20 இருக்குது, அதை இங்கே போட்டுருக்கேன். ஸோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தான் 5வது யூனிட்டில் உள்ள 5வது கொஸ்டினில்